கலர் கலராக ஓலா மாதிரியே இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒசூரில் சுற்றி பார்த்துருப்பீங்க. பஸ் வந்து வெளியே இறங்குறோம், இந்த வண்டி ரெட் கலர் வண்டி வந்தது, அதுவும் ஃபுல் லோடோட வந்தது. ஃப்ளிப்கார்ட்டில் தான் இறங்கியிருப்பீங்க. அங்கே ஃபுல்லாக உள்ளே சுற்றினீங்கன்னாவே இந்த வண்டி தான் ஒரு கலர் ஒரு அவங்க கம்பெனி லோகோக்கு ஏற்ற மாதிரி கலர்ஸில் வாங்கியிருப்பாங்க கம்பெனி பீப்புளெலாம். அது ஃபுல் லோட் பண்ணியிருந்தாங்க, ஃப்ரண்ட்லேயும் லோட் பண்ணியிருந்தாங்க, பேக்லேயும் லோட் பண்ணி. இதில் வந்து லோடிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 200 kg வரைக்கும் ப்ரோ. டபுள் ஷாக் அப்சர் வந்துடும். பின்னாடி வந்து சீட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சீட்டாக லக்கேஜ் மாதிரியும் வச்சுக்கலாம். இதில் உங்களுக்கு டபுள் ஷாக் அப்சர் இது வந்துடும். ஸோ இது எல்லாமே ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் வைக்கிற இடம்லாம் ஃபுல் மெட்டல் ஃபினிஷில் வந்துடும். ஸோ மற்ற இது லுக்குக்காக நாங்கள் இந்த பேனல்ஸ் கொடுத்துருக்கோம், பிளாஸ்டிக் பேனல்ஸ். பட் இதுவும் ஹார்ட் ஃபைபர் தான் உங்களுக்கு. இதுக்கு ஸ்பேர்ஸ் எல்லாமே பேனல்ஸ் எல்லா ஸ்பேர்ஸும் இருக்குது ப்ரோ. சைட் ஸ்டாண்ட் சென்சரோட கொடுத்துட்றோம் இந்த இது. ப்ளஸ் எல்லா வண்டிக்குமே ரிமோட் ஆப்ஷன்ஸும் இருக்குது. லோடு வச்சுக்கிட்டு பின்னாடி தள்ள முடியலாதவங்களுக்கெல்லாம் இந்த ரிவர்ஸ் ஆப்ஷனும் நாங்கள் கொடுத்துட்றோம். எல்லா வெஹிக்கல்ஸ்க்கும் இருக்கா? எல்லா வெஹிக்கல்ஸ்க்கும் இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டு சைடுமே டிஸ்க் தான் எல்லா வெஹிக்கல்ஸ்க்கும். ஆமாம் ப்ரோ. எல்லா வண்டிக்கும் ரிமோட்டும் கொடுத்துருவோம். ஸோ எல்லாமே ரெண்டு கீ செட்டு ப்ளஸ் 2 ரிமோட் கொடுத்துருவோம். ஸோ இதெல்லாம் பேட்டரி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் கீ லாக் பண்ணுற மாதிரியே ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ப்ரோ. ஓகே. ஸோ மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறது இது. இந்த பேட்டரி நம்ம தனியாக எடுத்துகிட்டு போய் வீட்டில் இப்போ செகண்ட் ஃப்ளோரில் இருக்காங்க, தேர்ட் ஃப்ளோரில் இருக்காங்கன்னா சார்ஜ் போட முடியாதுங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பேட்டரி கரெக்ட் லிஃப்ட் பண்ணி எடுத்து போய்க்கலாம். ஆனால் லிஃப்ட்டில் கொண்டு போகாதீங்க, லிஃப்ட் பண்ணி படியில் போகணும், லிஃப்ட்டில் வேண்டாம். அண்ட் அது முடிஞ்ச வரைக்கும் எக்ஸசைஸாக இருக்கும் அவங்களுக்கு. அது ஒரு டம்பிள்ஸ் மாதிரி இருக்கும். ப்ளஸ் இது வந்து வண்டியில் வச்சு சார்ஜ் பண்ணுறது ரொம்ப மிக நல்லது. ஆக்சுவலாக ரெஜிஸ்ட்ரேஷனாக இது நான் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் மாடலும் இதில் லான்ச் பண்ண போகிறோம். அது எதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன்? ஸ்பீடுக்காக தான் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் மாடலுங்கிறது. ஸோ ஸ்பீடு கஸ்டமர்ஸ் வந்துட்டு இல்லை என்னால் 25, 45, 50 போக முடியாது, எனக்கு இன்னும் ஸ்பீடு வேணும்னா ஓலா மாதிரி நாங்கள் இன்னும் பறக்கணும், ஏற்றுற மாதிரி பறக்கணும்னு பார்த்தாங்கன்னா அவங்களுக்காக ரெஜிஸ்ட்ரேஷன் மாடலில் இது லான்ச் பண்ண போகிறோம் வித்தின் ஸ்பேன் ஆஃப் மந்த். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85 இருக்குது ப்ரோ. 6 டைப் ஆஃப் பேட்டரி வேரியன்ஸ் நம்ம போட்டுக்கலாம். இதில் 6 விதமாக இருக்கா? ஸோ மைலேஜ்க்கு ஏற்ற மாதிரி இவங்க போட்டுக்கலாம். ஹையஸ்ட் ரேஞ்ச் எவ்வளோ? ஹையஸ்ட் இதே வண்டியில் 300 km வரைக்கும் கூட போட்டுக்கலாம் ப்ரோ. எங்கள் ஷோரூமோட பாகுபலி